guts, no glory. பல கண்ட்ரீஸ் தேடிக்கிட்டு இருக்கிற டார்க் டெவில். ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் அவங்க அஜிக்குட்டி. ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட ஒரு பல்சர் 150 BS6 இருக்குது. அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். என்ன ஆயில் அப்படின்னா வால்வோ லைன். என்னோடய ரெக்கமெண்டு வந்து அப்படின்னா, நம்ம பல்சர் புது பைக்குகளுக்கு நான் பஜாஜ் ஒரிஜினல் ஆயிலை தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதில் பெட்ரோலோட ஸ்மெல்லு வராது, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து NS200க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் நம்ம மாப்பிள்ளையோட வண்டி தான் இது. நம்ம மாப்பிள்ளை என்ன அப்படின்னா, ஆல்ரெடி எங்கள் அப்பா வந்து இதுதான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, வால்வோ லைனே ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டான். ஓகே, நல்லா தான் இருக்குது. அவனும் சரி ஓகே, அவன் வண்டிக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுறான். சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டான். வால்வோ லைன் தான். ஒரு 430 அப்படி இருந்துச்சு ரேட்டு என்னென்று கரெக்டாக நான் பார்த்துட்டு அதில் மெசேஜில் போடுற மேலே. ஓகே, இன்ஜின் ஆயில் போல்டு வந்து நம்மளே கலத்திக்கலாம். வீட்டில் வச்சு நீங்களே வந்து இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் சிம்பிளாக சொல்கிறேன். இது வந்து 14 நம்பர் பிட் பாக்ஸ், அதை வச்சு கலத்துற நண்பா. 14 நம்பர் பிட் பாக்ஸ் ஒன்று வேணும். அதுக்கப்புறம் எல் டாமி, அதுக்கப்புறம் ஒரு 5 இன்ச்சு டாமி ஒன்று வேணும் நண்பா. 10 இன்ச்சு டாமி அது மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு கட்டிங் பிளேட் இருந்தாலே நீங்களே இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் வீட்டில். பல்சர் 150 மட்டும். ஓகே, NS200க்குலாம் 8 நம்பர் டீ பாக்ஸ் அப்படி இப்படின்னு வேணும். ஏன்னா அதில் வந்து ஆயில் ஃபில்டர் எல்லாமே இருக்கும். அதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு டீ பாக்ஸ்லாம் வேணும். அது நம்ம நெக்ஸ்ட்டு NSக்கு நம்ம ஆயில் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆல்ரெடி NS200க்கு நம்ம இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணியிருப்போம். அது நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, சென்டர் ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க நண்பா. இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக சென்டர் ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. அது வந்து நல்லது. ஏன்னா அடியில் வந்து நம்ம அந்த ஏதாவது நம்ம பழைய ஆயில் வந்து பிடிக்கிறதுக்கு ஏதாவது வந்து நம்ம ட்ரை ஏதாவது வைப்போம். அதுக்காண்டி சென்டர் ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. சைடு ஸ்டாண்டில் இருந்து அப்படின்னா கரெக்டாக வராது. ஓகே, நம்ம பல்சரில் முக்கியமாக நீங்கள் லாங் ரைட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ரைட் சைடில் இந்த கிளாஸ் இருக்கும், அதில் ஆயில் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு ஒரு லாங் ரைட் போடுறதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, கண்டிப்பாக 10,000 கிலோமீட்டரில் உங்கள் நியூ பைக்கோ இல்லை ஓல்டு பைக்கோ ஏர் ஃபில்டர் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுங்கள். அது ரொம்பவே இன்ஜினுக்கு நல்லது. ஏன்னா இந்த பைக்கில் ஏர் ஃபில்டர் கலத்தி பார்த்த பிறகு பாருங்கள் நண்பா எப்படி இருக்குன்னு. புது பைக்கு 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, அதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே டஸ்ட்டு அண்டு பொடி மண்ணுன்னு கூட சொல்லலாம். கையில் எடுத்து பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சு. லைட்டாக அதிகமாகவே டஸ்ட்டு சொல்லவே முடியாது. 10,000 செக் பண்ணல நினைக்கிறேன். இது 20,000 ஆகிட்டு. ஓகே நண்பா, ஆயிலை வந்து ஃபுல்லாகவே ட்ரை பண்ண விட்டுட்டு நீங்கள் என்னென்னா சென்டர் ஸ்டாண்டில் இருக்கிற வண்டியை ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் சாய்ச்சிக்கணும். ரொம்ப சாய்ச்சிடாங்க, வண்டி கீழே விழுந்துடும். சேஃப்டியாக பண்ணுங்கள். ஓகே, அப்படி பண்ணும்போது என்னென்னா நான் பாருங்கள், நான் சென்டர் ஸ்டாண்ட்லேருந்து வண்டியை சரிக்கும்போது இப்படி வந்து ஆயில் ட்ராப் ஆகுது. அப்படிங்கும்போது சைடு நம்ம கவரில் கிளச் டோரில் இருக்கிறது நம்ம சென்டர் ஹோல்ஸ் வழியாக வந்து வெளியே வந்துடும் ஆயில். அது இன்ஜினில் வந்து ஓல்டு ஆயில் எல்லாமே வெளியே வந்துடும். ஓகே, நம்ம அதுக்கப்புறம் மாப்பிள்ள வந்து புதுசாக ஏர் ஃபில்டர் வந்து வாங்கிட்டு வந்துட்டான். அதுவுமே ஒரிஜினலே கிடச்சிட்டு ரொம்பவே நல்லது. ஏன்னா சில வண்டிகளுக்கு வந்து ஒரிஜினல் ஏர் ஃபில்டர்லாம் கிடைக்காது. ஒரிஜினல் யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும், லைஃபாக இருக்கும். அதனால தான் ஒரிஜினல் கிடச்சிருக்கு. ஓகே, அதை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அதுலேயுமே லைட்டாக ஆயில் மிக்சிங்லேயே இருக்குது. நம்ம வந்து இன்ஜின் ஆயில் அதில் ஏர் ஃபில்டரில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஓகே, கரெக்டாக அந்த ஸ்க்ரூவெல்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா நீங்களே வீட்டில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் கரெக்டாக வந்து உங்களோட ஹேண்ட் டைட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சைட் டோர் எல்லாமே ஃபிட் பண்ணுங்கள். ஆயில் நட்டை வந்து ஓவராக டைட் வைக்காங்க, உங்களோட ஹேண்ட் டைட்டில் வைங்க. ஏன் அப்படின்னா ஓவர் டைட் வைக்கும்போது அது வந்து அலுமினியம் பாடி தான். உங்களோட பவரை வந்து அதில் காட்டினீங்க அப்படின்னா பாடியில் வந்து மரம் வந்து பிடிங்கிட்டு வந்துடும். போல்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் லேத்தில் போய் தான் மாட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆயில் லெவல் வந்து கரெக்டாக இதில் இருக்கணும்பா. 2 பாயிண்ட் இருக்கும், 2 கோடில் கரெக்டாக இருக்கும். 1 லிட்டர் ஆயில் தான் நம்ம இன்ஜின் ஆயில். முடிஞ்ச வரை பஜாஜ் ஆயிலே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து என்னோடய ரெக்கமெண்டேஷன், ப்ரொமோஷன் அப்படி இப்படிலாம் கிடையாது. என்னோடய ரெக்கமெண்டேஷன். NS200க்கு நான் அவ்வளோ பெரிய வண்டி நல்லா வெரைட்டி ஓட்டியுமே ஸ்மெல்லோ அந்த பேட் கண்டிஷனோ நான் இதுவரை பார்த்ததில்ல. கண்டிப்பாக 3,000 to 4,000 கிலோமீட்டரில் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டு சவுண்ட் எப்படின்னு பாருங்கள் நண்பா. மீட்டரில் என்ன ப்ரோ ஏபிஎஸ் வந்து ஆன்லேயே இருக்குது அப்படின்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா அந்த பைக்கை வந்து நான் ஏபிஎஸ்ஸாக மாற்றிட்டேன், என்னோடய NS200 மாதிரி. ஏன் அப்படின்னா நம்ம மாப்பிள்ள வந்து பிரேக்கிங் வந்து பிடிக்கும்போது தானாகவே உள்ளே போயிடுது. அது வந்து எனக்கு ஒரு சேஃப்டியாக தெரியல அப்படின்னா
ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்து 1 மாதத்துலேயே நாங்கள் வந்து நான் ஏபிஎஸ்ஸாக மாற்றிட்டோம். அது எப்படின்னு உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்து அப்படின்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நான் அதை ஒரு வீடியோவாக பண்ணுறேன். எதுவும் பைக்குக்கு நான் ஏபிஎஸ்ஸாக மாற்றும் போது கண்டிப்பாக, அப்படி இல்லைனா டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுறேன். ஓகே, ஏபிஎஸ்ஸை விட நான் ஏபிஎஸ் தான் என்னோடய பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நம்மளோட ஹேண்ட் கண்ட்ரோலில் இருக்கும். ஏபிஎஸ்ஸுங்கும் போது நம்ம ஃபுல்லாக வந்து பிடிக்கும்போது அது வந்து நல்லா இல்லை நண்பா. ஓகே நண்பா, முடிஞ்சவரை எங்கே போனாலும் சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஓகே, பெட்டர் நெக்ஸ்ட் வீடியோ. பாய், லவ் யூ ஆல், டேக் கேர்.